ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆடியோ அண்ட் வீடியோ ரெண்டு கிளியரா இருக்கா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, எல்லாம் நல்லா இருக்கு மாதாஜி. ஓகேம்மா, எனக்கு லைவ் போயாச்சு. இது அந்த ஸ்கிரீன்ஷாட் பண்ணணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆடியோ வீடியோ ரெண்டு கிளியரா இருக்காமா? எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். கிளாஸ் ஐஎஸ்ஓ ஈஷோபனிஷத்து இன்னைக்கு டே 3. ஆனா ஸ்லோகம் 2வது ஸ்லோகம் படிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जन शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கோம்? இந்த உலகத்துல மொத்தம் யாராவது 100 வருஷம் வாழணும்னு ஆசைப்படுறான்னு வச்சுக்கோ. அவன் 100 வருஷம் வாழலாமா வாழப்படாதா, இது அப்படின்னே ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம யாருக்காவது சொல்ல தெரியுமா? 100 நான் நிறைய வருஷம் இருக்கணும், யாருக்காவது நான் செத்து போகணும் நாளைக்கு அப்படின்னு யாராவது நினைப்போமா? ஒத்துரும் நினைக்க மாட்டோம். எவ்ரிபடி வாண்ட்ஸ் டு லிவ். நல்லபடியாக சௌரியமா இருந்தாக்கா இன்னைக்கு இருக்கலாம். உடம்பு சொன்னத்தை கேட்கலன்னா ஓகேம்போமா. நமக்கு ஒரு 50 வயசு வரைக்கும் தான் உடம்பு நல்லபடியாக நடமாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நம்ம பெட் ரீடராக இருந்து பெட்லேயே வச்சுருந்து நம்மளை யாராவது பார்த்துக்கணும்னு அந்த மாதிரி கண்டிஷன் வந்துட்டு வச்சுக்கோ. அப்படி இருந்ததுனாக்கா நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுவோமா? 100 வருஷம் அதனால 100 இயர்ஸ் இல்லாத வாழணும்னு யாராவது ஆசைப்படுவாளா? இது சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது கொஞ்சம். இல்ல மாதாஜி, யாருமே ஆசைப்படுமா? 100 வருஷம் இருக்கலாம், எப்போ இருக்கலாம்? சில பேர் இருக்காங்க. இப்போ கூட ஒரு சயின்டிஸ்ட் 85 இயர்ஸ்க்கு அவருக்கு ஏதோ ஒரு அவார்டு கிடைச்சிருக்கான். பண்ணலாம், முடிஞ்சதுங்கிறவங்க ஓகே. முடியல, நம்ம இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கணும்னு யாராவது ஆசைப்படுவாங்களா? ஆனால் என்னதான் இருந்தாலும் நீங்கள் 50 வயசுக்கு செத்து போகிறதா இருந்தாலும் சரி, 100 வயசுக்கு செத்து போகிறதா இருந்தாலும் சரி, யாராவது சாகணும்னு யாராவது நினச்சி பார்ப்பாங்களா? நோபடி, யாருமே திங்க் பண்ண மாட்டாங்க அது மாதிரி சாகணும்னு இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற இந்த உலகத்துல ஏன் அந்த மாதிரி பந்தத்தோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? அந்த பந்தத்துலேருந்து நம்ம எப்படியாவது விடுதலை ஆகணும். ஸ்பிரிச்சுவல் கொஞ்சம் இருந்தாக்க நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ பரீட்சித் மகாராஜ் பாலுக்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு முந்தையே தெரிஞ்சு போய்டுறது நம்ம சாவு வர போகிறதுன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரிலாம் ஏன் நமக்கெல்லாம் எடுத்துக்க மாட்டேங்கிறது அப்படின்னு நம்ம எல்லாரும் நினச்சி பார்க்கலாம். ஆனால் அதுக்கு இது இருக்குது. அதாவது கர்மங்களை நம்ம செஞ்சு கொண்டே தான் வாழ வேண்டும். இந்த வழியை தவிர வேறு வழி கிடையாது. அந்த கர்மங்கள் அவனை பற்றாமல், அதாவது எந்த காரியம் பண்ணாலும் வீட்டில் குழந்தைகளோட அட்டாச்சாக இருக்கணும். அட்டாச்சாக இருக்கணும்னாக்க அதுக்காக என்ன பண்ணணும்? அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட்டில் வாழ கற்றுக்கோங்க. எல்லாரோடையும் அட்டாச்மெண்ட் இருந்து ஓவராக குழந்தைகள்கிட்ட பாசத்தை கொட்டி வளர்த்துட்டேன்னு வச்சுக்கோ. அப்புறமா அதுகள் பெருசாகி கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறமா நம்மளை கவனிக்கவே இல்லை. நான் அவனை அந்த காலத்தில் உசுரை வச்சு இது பண்ணி என்னோட கையில் இருக்க காசெல்லாம் செலவழித்து வளர்த்தேன் அப்படின்னுட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு அலையிறேன். இத்தனை பேரண்ட்ஸ் சொல்லிட்டு அலையிறாங்க. அப்படி யாரும் எந்த குழந்தையும் நான் உங்களை வளருன்னு சொல்லலை. நீங்கள் அட்டாச்மெண்ட்டோட நீங்கள் வளங்கும், பட் வித் டிட்டாச்மெண்ட்டில் வளங்கும்.
ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் பதிலிட்டு வாரி அரைச்சிட்டு எல்லாத்தையும் குழந்தைகள் பேர்லேயே எழுதி வச்சுட்டு அப்புறம் கடைசி நிமிஷத்துல எனக்கு ஒத்துரிமை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாழறதை விட செத்து போகிறதே மேல் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம செஞ்சது காரியத்தை நமக்கு அதுக்கு ரிவார்டு கிடைக்கணும்னாக்கா அது குழந்தைகள் வாயிலேருந்தே வரணும். எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னை அப்படி வளர்த்தா நான் அவளுக்கு என்னோட நன்றிக்கடன் நான் செய்யணும் அப்படின்னு அந்த குழந்தைகள் மனசால அது செஞ்சாதான் அதுக்கு பலன் கிடைக்கும். ஓகேயா? அதனால இந்த கர்மாக்களை செய்யும்போது நம்ம பார்த்து பார்த்து தான் செய்யணுங்கிறத இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகே? அந்த கர்மயோகம் இந்த கர்மயோகம்னா என்ன? அது ஒருவன் தனது வாழ்நாள் முழுவதும் தனது கடமைகளை செஞ்சுட்டே தான் இருக்கணும். பற்றற்ற செயல் கர்மங்களை செய்வதால் ஏற்படும் பலன் மீது பற்றுக்கொள்ளாமல் கடமை உணர்வோடு செய்தால் அந்த செயல்களின் விளைவுகள் ஒருவனை பாதிக்காது. மறுமையில விடுதலை கிடைக்கும். கர்மங்களின் பலன்களை எதிர்பார்க்காமல் செயல்படும் போது சித்த சுத்தி ஏற்பட்டு முக்திக்கு வழிவகுக்கும். ஓகே. வாழ்க்கையில் வெறும் மனித வாழ்க்கை வெறும் செயலற்றதாக இருக்கக்கூடாது. அது ஈஸ்வரனை உணர்ந்தபடி தனது கடமைகளை செய்வதன் மூலம் முழுமையடைய வேண்டும். இதுவே ஈசாவாசிய உபனிஷத்தின் முன்வைக்கும் ஒரு முக்கியமான போதனை. ஓகே. இப்போ இன்னைக்கு முதல் மந்திரம் ஈசாவாசியம் உபனிஷத்தும் ரெண்டாவது அதாவது 02ங்கிறதுல முக்தியை பற்றி சொல்றது என்றால் இரண்டாவது மந்திரம் சித்த சுத்தியை சுட்டி காட்டுகிறது. மந்திரம் 2 என்ன? 100 ஆண்டு வாழ்க. முதல் மந்திரத்தில் எல்லாம் இறைவனுடையது. நமக்கு எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை. 100 வருஷம் சொன்னா இந்த உலகமே நமக்கு தான் நினைச்சிட்டு இருக்கோம். நம்மளாம் ஒரு டெம்பரரி விசிட்டர்ஸ். டெம்பரரிக்காக தான் வந்திருக்கோம். இந்த உலகத்துல நம்ம வாடகைக்கு தான் இருக்கோம். நம்ம சொந்த வீட்டுல இருக்கோம். ஏன் வீடுன்னு சொல்றோம். இது உங்க சொந்த வீடு இல்லை, இது கடவுளோட வீடு. கடவுள் உங்களை அனுப்பிச்சி வச்சிருக்காரு வாழ்ந்துட்டு வர சொல்லி. டெம்பரரி தாங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இறைவனது உரித்தானது மட்டும் நாம் அனுபவிக்க வேண்டும். எதிலும் எவரிலும் இறைவனை காண முற்பட வேண்டும். நமக்கு உரிமை இல்லாத எதற்கும் ஆசைப்படக்கூடாது என்பதை பார்த்தோம். இப்படி இருந்தால் 100 ஆண்டு காலம் ஆனந்தமாக வாழலாம் என்று தந்தையான தத்தியங் அதர்வனர் மகனுக்கு அறிகுறியாகவும் ஆசீர்வாதமாகவும் சொன்னார். அதாவது 2வது மந்திரம் அதர்வண வேதத்தில் ஒரு மந்திரம் வருகிறது. பசியேம் சரத சதம். சதம்னா 100 ஆண்டுகள் சூரியனை கண்டு வணங்குவோம். அதாவது 100 ஆண்டுகள் வாழ்வோம். நந்தாம் சரத சதம். 100 ஆண்டுகள் உறவினர்களுடன் கூடிக்கொள்ளுவோம். மோதாம் சரத சதம். 100 ஆண்டுகள் மகிழ்ச்சியுடன் இருப்போம். பபாம சரத சதம். 100 ஆண்டுகள் ஆரோக்கியத்துடன் இருப்போம். சுணுவாம் சரத சதம். 100 ஆண்டுகள் இனியதையே கேட்போம். பிரபரபாம் சரத சதம். 100 ஆண்டுகள் இனியதையே பேசுவோம். அஜிதாசியம் சரதாம் சதம். 100 ஆண்டுகள் வெற்றியுடன் வாழ்வோம். தீமைகளை வெல்வோம். 100 ஆண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க, 1000 பிறைகள் காண்க என்றெல்லாம் வாழ்த்துவது நம் அருமையான மரபுகளில் ஒன்று. நீண்ட ஆயுளுடன் நல்ல உடல் நலமுடன் வாழ வேண்டும். ஓகே. கிடைத்திருக்கிறவர் நீண்ட ஆயுளும் நோயற்ற உடலும் தாங்க முடியாத சாபம். இப்போது 2வது மந்திரத்தை காண்போம். ஈஷோபனிஷத்து மந்திரம் 2வதுக்கான அர்த்தம் என்னவென்றால் அதிகம் வாழ விரும்புவோர் அசுரர்களை போலவும் ஆன்மீகத்தை மட்டும் நாடுபவர்கள் இறந்து விடுவார்கள். அதாவது சில பேர் சீக்கிரமாகவே இருந்துடுவாளே, அவளுக்கெல்லாம் இந்த உலகத்தில் அட்டாச்மெண்ட்டுங்கிறது அப்போ எதுலையுமே இல்லாமல் ஒரு நாட்டம் இல்லாதவர்கள் ரொம்ப சீக்கிரமாகவே செத்து போயிடுவாள். அந்த மாதிரி இருக்குது. ஆங்கிலம் குர்பான் ஏவ சதனத் அது படிக்கலாம். அது படிக்க அந்த ஸ்லோகத்தில் இது ஒரு எச்சரிக்கை. ஒரு சிலர் நீண்ட காலம் உயிர் வாழ விரும்புவார்கள். மேலும் பலர் ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாமல் வெறும் உலக ஆசைகளில் மட்டுமே கவனம் செலுத்துவார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் அவர்கள் ஆன்மீக முன்னேற்றத்தை அடைய முடியாது. இந்த மந்திரம் வெறும் பொருள் சார்ந்த வாழ்க்கை வாழ்வதின் ஆபத்தை விவரிக்கிறது. நீண்ட ஆயுள் மற்றும் உலக இன்பங்களை தூய்ப்பது மட்டும் வாழ்க்கையின் குறிக்கோள் அல்ல என்றும் உண்மையான ஆன்மீக அறிவை பெறுவதே அவசியம் என்றும் இது வலியுறுத்துகிறது. ஹரே கிருஷ்ணா. ஓகேயா? இந்த 100 ஆண்டு காலம் வாழணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் இப்போ இந்த இதில் பார்த்தோம். ஸோ 100 ஆண்டு காலம் வாழணும்னா வாழலாம். எப்போ வாழலாம்? நம்ம லைஃப்பில் நமக்கு வருகிற கடமைகளையும் செஞ்சுட்டு ஆன்மீகத்திலையும் நம்ம முன்னேறிண்டு பண்ணணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா
நமக்குன்னு ஒரு 1/2 மணி நேரம் ஒதுக்கி டெய்லி சாண்டிங் த மகா மந்த்ரா 1/2 மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் ஒதுக்கி 16 ரவுண்ட் நான் இன்னைக்கு ஃபார்ம் எல்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் தீட்சா எடுத்துக்கவங்க எல்லாம் எடுத்துக்கலாம். இது என்ன என்னது ஷெல்டர் எடுக்கிறவங்களும் எடுக்கலாம். எல்லாம் 16 ரவுண்டு பண்ணுங்க. ஃபாலோ இந்த ரூல்ஸு 4 ரூல்ஸ் ரெகுலேட்டரி ரூல்ஸ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணுங்க. படுத்து வாழலாம். ஈஸியாக ரொம்ப ஈஸியாக 21 அக்டோபர் வருது. அந்த ஃபார்மை இப்போவே ஃபில்லப் பண்ணுங்க. 4 ரவுண்டு சாண்ட் பண்ணுறேல நீங்கள் வந்து அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்க. ஷெல்டர் டிகிரியை வாங்கிக்கோங்க. இஃப் நாட் இந்த இது தீட்சா வாங்கிறதுக்கு முடியலன்னா இதையான்னு பண்ணிக்கோங்க. ஒன்று என்னென்ன ஒரு ஸ்டெப்பாக மேலே மேலே நம்ம போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேயா? அதனால் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டிங்கனாக்க நல்லது இது. ஓகே, அது நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். அது ஃபார்மை அனுப்பிச்சிட்டேன் உங்களுக்கு. இப்போ பார்ப்போம். இப்போ இதை நீங்கள் உட்காந்து இந்த 2வது ஸ்லோகத்து வீட்டில் உட்காந்து இந்த ஸ்லைடை கொடுத்தேன்னா பார்க்க மாட்டேன்னா பார்ப்பேன். அதில் வந்து உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்காது. எப்போ கடவுள் எங்கே வந்து கிருஷ்ண பகவான் காடு எங்கே வந்து உட்காந்துப்பார், வென் தெர் இஸ் அ குரூப், ஒரு சத்சங்கம் நடக்குதுன்னா அந்த இடத்துல அவர் வந்து பகவானுடைய இது வந்து ப்ரெசன்ஸ் இருக்கும். அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். நான் சொல்கிறதுல எல்லாம் பாதி இது நான் என்ன சொன்னேன்னு எனக்கே தெரியாது. முதல்ல நான் என்ன சொல்ல போறேன்னு நான் பிளான் பண்ணிட்டு வரதில்லை. சில ஐட்டம்ஸ்லாம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வரும். அதெல்லாம் வந்து பகவானுடைய கிருபை இருந்தால் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். சில பேர்லாம் அழகாக ஸ்லோகங்கள்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி வித்தவுட் ப்ரிப்பரேஷன் பண்ணுவாள். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவளுக்கெல்லாம் கடவுளோட அனுகிரகம் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, இன்னைக்கு ஸ்லோகம் 2 படிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒன்று நான் படிச்சுட்டு போகலாம். இது ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி. ஓம் பூரம் மத பூரம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஈசாவாஸ்யாம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேனே தியக்தேனே புஞ்சிதா மா கிருத தஸ்ய ஸ்வித்தனம். ஓகே, இதில் ஸ்பெல்லிங் அந்த டி இதெல்லாம் பார்த்து மேலே இருக்கிறது இங்கிலீஷில் எழுதியிருக்கேன் இல்லையா, அதை வச்சு நீங்கள் படிச்சுட்டுருங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல். ஓகே, இன்னைக்கு வந்து 2வது ஸ்லோகம். நான் ஒன்று வேர்ட் பை வேர்ட் சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி படிக்கும். குருபன்னே வேக சொல்கிறேன் கூடுவேன். குருபன்னே வேக கர்மாணி ஜிஜி விஷேச் சதம் சமஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. கரெக்ட். குர்பன்னே வேஹ கர்மாணி ஜிஜீவிஷேத் சதம் சமாஹம் ஏவம் வை நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. எஸ் மாதாஜி படிங்க. சித்ரலேகா மாதாஜி நீங்க படிங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, படிங்க. நன்றி மாதாஜி. நான் படிக்கல, இப்போ கொஞ்சம் புஸ்தகம் கையில வச்சுக்கல. ஓகே ஓகே, வேற யாருக்காவது படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ட்ரை பண்ணுங்க, தப்பான கவலைப்படுங்க. கர்மாணி ஜிஜீவிஷேத் சதம் சமாஹ ஏவம் த்வை நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. வெரி குட். நீங்க வந்து ராகம் போடவே கவலையே படாதீங்க. பதிலனாக்க என்ன? குர்பன்னே வேக கர்மாணி ஜிஜீபிஷேச் சதம் சமாக ஏவம் வை நானியத்தே தோஸ்தி ந கர்ம லிப்பியத்தே நரே. அப்படி சொன்னாலும் கரெக்ட், உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். ஓகேயா? ராகம் போட்டு சொன்னா அதுக்கு இன்னொரு 1/2 மார்க்கு கூட கிடைக்கும். அவ்வளவுதான். அது சொல்லாட்டாலும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்காக நீங்க ராகம் போடணும், ஐயோ சில பேர் ராகம் போட்டு சொல்றாங்களே நமக்கு சொல்ல முடியல அப்படியெல்லாம் ஃபீலே பண்ணாதீங்க. நீங்க அந்த இதுல வந்து அது கிராமட்டிக்கல் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் படிக்கும், அவ்வளவுதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இக வாழ்வில் ஒருவன் இவ்விதம் தொடர்ந்து செயல்பட்டு, யாராவது படிக்கணுமா? இன்னும் ஒரு வாட்டி படிக்கிறேளா?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிமா படிமா. குர்வன்னேவேஹ கர்மாணி ஜிஜீவிஷேத் சதம் சமாஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. ஹரே கிருஷ்ண வெரி மாதாஜி. குட். ஹரே கிருஷ்ணமா. இன்னும் யாரும் படிக்கணுமாமா? படிக்கிறேன் மாதாஜி. படிமா. குர்வன்னேவேஹ கர்மாணி ஜிஜீவிஷேஷச்சதம் சமாஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. படிமா. குர்வன்னைவேஹ கர்மாணி ஜிஜீவிஷேத் சதம் சமாக ஏவம் நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. ஹரே கிருஷ்ணா. லிப் பி போட்டிருக்கோம். லிப்யத்தே. லிப்யதே லிப்யத்தே நரே. ந கர்ம லிப்யதே நரே. லிப்பு போடுறேன் மறுபடியும். ந கர்ம லிப்யதே லிப் உதட்டு வச்சுக்கோங்களேன். லிப்பு லிப்யதே நரே. வெரி குட் வெரி குட் மாதாஜி. சாரி, நான் சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன். அப்புறமா என்ன அது அப்புறம் நின்று போயிடும். அதே உங்களுக்கு கடைசி வரைக்கும். இல்ல சொல்லுங்க, தப்ப திருத்தணும்ல. ஏன்னா அது கடைசி வரைக்கும் இது கரெக்டா இருக்கணும் ஸ்பெல்லிங். ஓகே. எஸ் மாதாஜி. இன்னும் யாரும் இருக்கா சொல்றேன்லம்மா? கவலையே படாதுக்கு. நான் சொன்னேன் என்ன பாயிண்ட் அவுட் பண்ணேன்னா உங்களோட நல்லதுக்கு தான். இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிடலாம் நல்லாவே. ஓகே. எஸ் மாதாஜி. இன்னும் யாரும் சொல்றேன்லம்மா? குர்வன்னேவேஹ கர்மாணி ஜீவிஷேத் சதம் தாமே ஏவம் த்வை நான்தாயே நான்யதே தோஸ்தி. அது சேர்த்து படிக்கணும். தோஸ்தி தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. லிப்யதே சேர்த்து. ந கர்ம லிப்யதே நரே. வெரி குட். எல்லாரும் படிமா படிமா. குர்வன்னேவேஹ கர்மாணி ஜிஜீவேஷ சதம் சமஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. வெரி ஹரே குட். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் படிச்சிட்டீங்களா? இன்னும் இருக்கீங்களா? அதாவது சொல்லணுமா? ஓகே. இதை வந்து எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு ஆடியோல வந்து 3 பாட்டையும் சேர்த்து நீங்க ரெக்கார்ட் பண்ணி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிமா. குர்வன்னேவேஹ இல்லம்மா, கூ சொல்லு. கே. குர்வன்னேவேஹ கர்மாணி ஜிஜீவேஷ சதம் சமக ஏவம் தத்வி நான்யதே தோஸ்தி ஏவம் தத்வி நான்யதே தோஸ்தி வை நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. லிப்யதே லிப்யதே நரே. தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணம்மா. ஸோ இதையெல்லாம் 3 இதையும் ஸ்லோகத்தை நீங்கள் வந்து ஒரு ரெக்கார்டிங் பண்ணி ஆடியோ வந்து நம்ம குரூப்லேயே போடுங்க. ஓகே. ஸோ இக வாழ்வில் அதுக்கு என்ன மீனிங் படித்ததுக்கு இப்போ மீனிங் நல்லா தெரிஞ்சாச்சுன்னு வச்சுக்கோ, நீங்கள் அது ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு எழுப்புறமா. இக வாழ்வில் ஒருவன் இவ்விதம் தொடர்ந்து செயல்பட்டால் பல 100 ஆண்டுகள் வாழ விரும்பினாலும் வாழலாம். ஏனெனில் இத்தீய செயல்களில் கர்ம வினைகள் அவனை பிணைப்பது இல்லை. மனிதனுக்கு இதை தவிர வேறு வழி இல்லை. கர்ம வினைகள்ல நம்மள பிணைச்சிக்காம இருக்கணும், அட்டாச்சு ஆகாம இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாக்கா நம்ம 100 வருஷம் வரைக்கும் பண்ணாலும் இருக்கலாம். நமக்கு பண்ணுறது சாப்பிடணும், நமக்கு பாத்ரூம் போகிறது, நம்மளோட செல்ஃப் ஒர்க்கெல்லாம் நம்மளே பண்ணிக்கிற மாதிரி இருந்துட்டு நம்ம டைத்தை வந்து கண்ணாறு பின்னான்னு இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் ஸ்பெண்ட் பண்ணாத உட்காந்து பம்படிச்சுட்டு அவளை பற்றியும் வயசான காலத்தில் ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணிட்டு 60 நாளையும் 24 hours சில பேர் பார்த்தீங்கன்னா இதே தான் வேலை. அவங்களுக்கு இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் கூட நாட்டமே வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நிறைய பேர். அந்த மாதிரி நம்மளை செலவழிக்காமல் நம்ம இதில் ஒரு நாளில் வாழ்நாளில் ஒரு நாளைக்கு 24 hours இருக்குது. நம்ம 9 மணி நேரம் தூங்கினா கூட பாக்கி இருக்கிற 15 hours ஒரு 8 hours வரைக்கும் நல்ல வேலைகள்லாம் செஞ்சுட்டு எல்லாம் பண்ணணும். பாக்கி 5 hours கொஞ்சம் படிச்சுட்டு புஸ்தகங்கள்லாம் பகவத்கீதை பாகவதங்கள்லாம் படிக்கும். அதுக்கு மேலே ஒரு 1 hour உட்காந்து நமக்கு தியானம் பண்ணிட்டு நம்மளோட போகிற வழிக்கு நம்ம புண்ணியத்தை தேடிக்கணும். ஓகேயா? ஸோ 3 டைப் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ். இந்த கர்மானா என்ன?
ஒருவன் தனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமை, கர்மானா என்னங்கிறதை இப்போ படிக்கலாம். முதல்ல என்னங்கிறது சொல்லலாம். தனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை நிறைவேற்றுவதற்காக இயற்றப்படும் செயல்கள் கர்மா எனப்படும். கர்மானா என்ன? தனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை நிறைவேற்றுவதற்காக இயற்றப்படும் செயல்கள் கர்மா எனப்படும். இப்போ ஒன்றும் இப்போ இந்த 5:30க்கு நம்ம அந்த கிளாஸ் இருக்குது. இந்த கிளாஸை நான் சொல்லி தரணும்னு நான் நினச்சிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். அதை நிறைவேற்றுறதுக்காக நான் என்ன பண்ணணும், கொஞ்சம் காத்தாலேருந்து கொஞ்சமான அதை எடுத்து பார்த்துருக்கணும். அந்த ஸ்லைடை பார்த்து அதை உங்களுக்கு சொல்லி தரணும் அப்படி அதை நிறைவேற்றுறதுக்காக நான் பிளான் பண்ணி செய்கிற செயல்கள் கர்மா எனப்படும். இது ஒரு கர்மா. ஓகே, கீழே சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி இப்போ நீங்கள் இல்லாமல் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும், 5:30க்கு வரணும், 6:30 ஆகிடுது, 7 ஆகிடும். அதனால் வேறு ஏதாவது வேலை இருந்தால் எல்லாத்தையும் பண்ணி நம்ம ரெடி பண்ணி நம்ம பிளான் பண்ணி இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னு வரும் இல்லையா, அதுக்காக செயல்படும் செயல்கள் கர்மா எனப்படும். ஓகே, கீழ்நிலைகளில் பக்தி தொண்டை உடனடியாக மேற்கொள்ள முடிவதில்லை. கீழ்நிலையில் என்ன? லோயர் ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப். பலனை எதிர்நோக்கி செயலையும் முழுவதுமாக நிறுத்த முடிவதில்லை. நம்மளால நமக்கு அதுக்கு ஏதாவது ரிவார்டு கிடைக்குமா அப்படின்னா தான் அந்த காரியத்தை போய் சொல்லுவோம். ஒரு இதுவே இல்லாத நமக்கு அதுக்கு ரிவார்டே கிடைக்கல அப்படின்னா அந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஓகே, இப்போ பகவானுக்கு சேவை செய்கிறதுக்குன்னு போகிறோம். சேவை செய்யறச்சு அவருக்கு பகவானுக்கு வேணுங்கிற இடத்த க்ளீன் பண்ணி கொடுக்குறது, பூஜைக்கு வேணுங்கிற மலர்களை எடுத்து தொடுத்து மாலையாக்கி கொடுக்குறது, இதெல்லாம் யாரும் சொல்லி நம்ம செய்ய வேண்டாம், நம்மளாவே பண்ணி தரலாம். பூவை பார்க்குறோம், நிறையா உதிரி பூக்கள் எடுத்து பூ மாலை ஒன்று கட்டி கொடுங்களேன், எடுத்து மாலை போடுங்க. அதுக்கு நமக்கு என்ன பலன்னு நீ எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம இதுக்கு எனக்கு பகவானே நான் உனக்கு ஒரு மாலை கட்டி போடுறேன், எனக்கு இதை பண்ணி கொடு, அவற்றுக்கு நம்ம டீல் போட வேண்டாம். நீ செய்ய வேண்டிய டியூட்டியை பண்ணி பகவானுக்கு தெரியும் என்னென்ன எப்படி பண்ணணும். ஓகே, பலனை எதிர்நோக்கிய செயல்களையும் முழுவதுமாக நிறுத்த முடிவதில்லை. ஸோ மனிதன் தன் இயல்பில் நித்தியமானவன். ஆனால் இது கர்ம வினைனா என்ன? நெக்ஸ்ட் கர்ம பந்தனா அப்படின்னு வருது இல்லையா? கர்மானா என்னன்னு பார்த்தேன். இப்போ கர்ம பந்தனா நோட் பண்ணிக்கோங்க பாயிண்ட்ஸ் எல்லாம். இதெல்லாம் எக்ஸாமினேஷன் டைத்தில் இப்போ இல்லை, பக்தி சாஸ்திரி லெவலில் கூட போட்டிருக்கோம் உங்களுக்கு. மனிதன் தன் இயல்பில் நித்தியமானவன், ஆனால் பௌதீக வாழ்வின் பிணைப்புகள் காரணமாக அவன் தன் உடலை மீண்டும் மீண்டும் மாற்றிக்கொள்ள நேரிடுகிறது இல்லையா? அவன் இப்போ நம்ம இதில் இருக்கோம், நம்ம செத்து போகிற சமயத்தில் யாரை நினச்சின்னு சாகுறோமோ அந்த பிறவியாக நம்ம அடுத்த ஜென்மம் பிறப்போம்னு நமக்கு தெரியும். எக்ஸாம்பிள் ஒரு மானா பிறந்துட்டாருங்கிறது அதுவும் நமக்கு தெரியும். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நல்லாவே தெரியும். அந்த மாதிரியெல்லாம் நடந்துருக்கு. அதனால நம்ம சாகிற சமயத்தில் பகவானோட கிருஷ்ணரோட நாமத்தை சொல்லிட்டு செத்தோம்னாக்க நம்ம நேர கோலோக இருந்தாலும் போவோம். ஆனால் அப்படியும் இல்லாத மறுபடியும் பிறக்கிறோம் அப்படின்னாக்க அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த உடலை மீண்டும் மீண்டும் மாற்றிக்கொள்ள இதே உடலில் இருக்க முடியாது. நம்ம மறுபடியும் எடுத்து அந்த சின்ன வயசுலேருந்து பெரியவாளாகி வயசாகி உடம்புல எல்லா சரீரத்தில் எல்லா பார்ட்ஸும் ஃபெயில் ஆகி உடல்லேருந்து ஆத்மா பிரிஞ்சு போகிறது. நான் உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கிறது எந்த பாடத்தில் எந்த சாப்டரில் படித்தோம் நம்ம பகவத்கீதையில்? சாப்டர் 2. சாப்டர் 2ல் நமக்கு தெரிஞ்சு போச்சு, நான் ஆத்மா, நான் உடல் இல்லை. அதனால நம்ம செத்து போயிட்டோம். யாராவது செத்து போயிட்டோம்னாக்க நம்ம ஃபீல் பண்ணி அழுதுன்னு பண்ணிட்டு இருக்கோமே வெளியே, அமக்கெல்லாம் பண்ணுறோமே வெளியே. ஆனால் மனசுக்குள்ளே நமக்குள்ளே தெரியணும், இது இந்த ஆத்மா தான், ஆத்மாவுக்கு சாவு இல்லை, அது கூடவே தான் இருக்கு. இந்த பாடி தான் அதுக்குள்ளே ஆத்மா உட்காரத்துக்கு முடியலை. அப்படிங்கிறதுனால அந்த உடலை விட்டுட்டு இந்த ஆத்மா வெளில வந்துட்டு அது தனக்கு சௌகரியமாக எங்கே உட்காந்துக்கலாமோ அந்த இடத்த தேடி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இந்த புலனிச்சைகள் சமுதாயம், நாடு, மனித இனம் என்ற அளவில் விரிவடையும் போது சேவை, சமுதாயவாதம், பொது உடைமை, நாட்டுப்பற்று, மானுடம் போன்ற கவர்ச்சிகரமான பெயர்களை மேற்கொள்கின்றன. ஓகே, சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் நிறைய தானங்கள்லாம் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு தானங்கள்லாம் கொடுத்துட்ருக்கா. தானங்கள்லாம் கொடுக்குறச்சே வெறும் தானத்தை சத்தம் போடாத இப்படி ரைட் ஹேண்டில் இப்படி கொடுத்துட்டு சத்தம் போடாத வரவா எத்தனை பேர் இருக்கா உலகத்தில்? எவ்வளோ பேர் இருக்கா. ஆனால் அரசியல்வாதிகள் இந்த மாதிரி சினிமாக்காரெல்லாம் அவெல்லாம் தானம் கொடுத்தான்னாக்க அவள் கொடுக்குற அமௌண்ட்டும் நல்ல அமௌண்ட்டாக தான் கொடுப்பா. அதை கொடுத்துட்டு அவள் இந்த கையில் ஃபோட்டோ எடுத்துட்டு பேப்பரில் போட்டு பேப்பரில் விளம்பரம் பண்ணிட்டு தனக்கு பண்ணிப்போம். அதாவது இதெல்லாம் ரஜோ குணத்தை சார்ந்தது. ஓகே, அது பண்ணாமல் நம்ம சாத்விக குணத்தில் இருந்துட்டு
நமக்கு என்ன காரியங்கள் நல்ல காரியங்கள் பண்ணுறோமோ அதை 4 பேருக்கு தெரியப்படுத்தி நம்மளா பப்ளிசிட்டி கொடுக்குறோம். அதுவாக தெரிஞ்சு போய் 4 பேர் நம்மளை புகழ்ந்தாக்க அது வேறு விஷயம். ஓகே, அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் பண்ணணும். அதை கடவுளை எப்படியாக மையமாக கொண்டு செயற்படுத்த வேண்டும் என்று ஈஷோபனிஷத்து பணிக்கிறது. இந்த மாதிரி தானங்கள்லாம் பண்ணுறோம் இல்லையா, இந்த காரியங்கள்லாம் பண்ணும்போது கடவுளை மையமாக வச்சுக்கணும். செல்ஃப் சென்டர், யாருக்கு கடவுள் தான் நடுவில் இருக்கணும். நம்ம கடவுளுக்காக பண்ணுறோம் அப்படின்னு நினச்சின்னு பண்ண போகிறோம். பணிக்கிறது குடும்பஸ்தனாகவோ பொதுநல ஊழியனாகவோ சமுதாயவாதியாகவோ பொது உடைமைவாதியாகவோ தேசியவாதியாகவோ மானுடவாதியாகவோ இருப்பதில் தவறு இல்லை. நீங்கள் எதுவாக வேணாலும் இருங்கோ, இருந்தாலும் நடுவில் யார் இருக்கணும்? சென்டரில் பகவான் இருக்கணும். ஈஷோபனிஷத் மற்றும் பகவத்கீதையின் உணர்வின்படி பொதுநல செயல்கள் கர்ம யோகமாகும். பொதுநலத்துக்காக நம்ம பண்ணுற நல்ல காரியங்கள்லாம் அதெல்லாம் இப்போ இஸ்கான் மங்களூரில் இவ்வளோ காரியங்கள் பண்ணுறோம், நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் எதுக்கு? பொதுநல செயல்கள். இதெல்லாம் கர்மயோகம் ஆகும். ஸோ இப்போ நமக்கு இந்த சாப்டரில் முக்கியமானது நமக்கு இது 3 தான் தெரியணும். இது ஏற்கனவே உங்களுக்கு L2ல நல்லா விவரமாக படிச்சிருப்பேன். இருந்தாலும் இன்னும் நல்ல விவரமாக தெரிஞ்சுக்கோங்க. விகர்மிகள்னா யாரு, கர்மிகள்னா யாரு, அக்கர்மிகள் யாரு, இதுக்கெல்லாம் நிறைய பாயிண்ட்ஸ் வச்சுக்கோங்க. 2 மார்க் கொஸ்டின் கொடுத்தாக்க அதுக்கேற்ற மாதிரி எழுதுங்கோ. 1 மார்க் கொஸ்டின் கொடுத்தா ஒரே ஒரு லைனில் எழுதுங்கோ. 4 மார்க் கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேராவான்னு எழுதணும். அதுக்கு பெரிய பெரிய எஸ்ஸே எழுத வேண்டாம். ஓகே, விகர்மிஸ்னா யாரு? தனக்கு அளிக்கப்பட்ட சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்வதால் கீழான நிலைக்கு ஒருவனை இட்டு செல்லும் அபாயம். புனித தொண்டு புரிபவர்களால் அங்கீகரிக்கப்படுவதில்லை. வாழ்வில் நோக்கம் தோல்வி அடைகிறது. ஓகே, இவன் உட்காந்து இருந்துட்டு இருக்கான். இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் பார்த்தேன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் விகர்மிஸ். அவனை கீழே மறுபடியும் அவனுக்கு அடுத்த ஜென்மம் எப்படி இருக்கும்? அவன் மனுஷனா பிறக்க முடியாது. he will become in the lower அனிமல் கிங்டம்ல தான். அடுத்து இதுக்கு தான் மிருகங்கள் இதில் தான் போய் பிறக்க போகிறான். ஏன் சொல்லுங்கன்னா அவன் இப்போ ஒன்றுத்துமே இதுவாக இருக்கிறதுக்கு உண்டான இதுவே பண்ணல. வாழ்க்கை நோக்கம் எல்லாம் தோல்வியாக போயிடுறது அவனுக்கு. ஏன் அவனால் மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவனுக்கு துப்பு இல்லை. புத்தின்னு ஒன்று கொடுத்துருக்காருல பகவான். மனசை புத்தியால் கண்ட்ரோல் பண்ணும். இந்த 5 குதிரைகளை போட்டு 5 எப்படி அடக்கணும்னு சொல்லி படிச்சிருக்கோம் இல்லையா, அதை யூஸ் பண்ணினாலே நம்ம சரி. இப்போ இவன் இப்படி இருக்கான், விக்ரமால இருக்கான், ரஜகுணம் தமோ குணத்தில் இருக்கான். அவன் ரஜோகுணத்துக்கு வர முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல தெரியுமா? விகர்மீசர் இருக்காமோ, இவன் ரஜோகுணம் தமோ குணத்தில் இருக்கான். அவன் இப்போ ரஜோகுணத்துக்கு இல்லைன்னா சத்துவகுணத்துக்கு வர முடியுமா? முயற்சி செஞ்சா வர முடியும். முயற்சி செஞ்சா என்னென்ன முயற்சினா என்னென்ன முயற்சி பண்ணணும்? ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த தமோ குணத்தினோட குணங்களை எல்லாம் மாத்தி கொஞ்சம் பகவான் பக்தி செய்யறது. அதெல்லாம் எப்படி வரும் அவனுக்கு? அவன் உட்கார்ந்து அவனுக்கு தனியா இருந்தானா அவனால வருமா? பக்தி சத்சங்கம் அதுதான் நான் பார்த்தேன். சத்சங்கம் நமக்குன்னு ஒரு குரூப் இருக்கணும். இப்ப நம்ம குரூப்லாம் ஒரு 15 பேர் இருந்தா கூட 15 பேர் நமக்கு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் எனக்கு தெரியாது நீங்க சொல்லித்தரலாம், நீங்க உங்களுக்கு தெரிஞ்சது நான் கத்துக்கலாம். எத்தனையோ இருக்கு இல்லையா? உங்கள்கிட்ட இருந்து நான் கத்துக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்சது என்னம்மா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதனால நம்ம நமக்கு தெரிஞ்சது இன்னொருத்தருக்கு சொல்றது இந்த மாதிரி சத்சங்கத்துல இம்பார்ட்டன்ட். அதுவும் இல்லாத யாராவது சொல்றச்சு ஸ்மரணம் காது கொடுத்து கேட்டாலே, வீட்டுல ஒண்ணுமே இல்லை காத்தாலே ஒரு ரேடியோ ஒரு டேப் ரெக்கார்டர் எடுத்து போட்டு விட்டுருங்க, ஆன் பண்ணி விடுங்க. இல்லைன்னா அந்த ரெக்கார்டர் இது போட்டு பகவத்கீதையோ ஏதாவது ஒரு ஸ்லோகம் அதை போட்டுட்டு அது கேட்டிங்கன்னா, அதை காது கொடுத்து கேட்டிங்கனாலே போதும். ஹரே கிருஷ்ணா மந்திரத்துக்கு அந்த ரெக்கார்டட் ஹரே கிருஷ்ணா பாட்டு இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு அந்த மந்திரத்தை கேட்டாலே போதும். அதுவே இந்த ஸ்மரணமும் இம்பார்ட்டன்ட். என்ன காது கொடுத்து கேட்கணும் சொல்கிறதே. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது இன்னொருத்தட்டு பேசுறது அது ஒன்று. 3 பாயிண்ட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாத்தையும் விட சாது சங்கா நமக்கு அசோசியேஷன் எப்படி இருக்குங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். நம்மளோட அசோசியேஷன் டெல் மீ யுவர் ஃப்ரெண்ட் ஐ வில் டெல் வாட் யூ ஆர் அப்படின்னு ப்ராபர்பே இருக்கு இல்லையா. உன் ஃப்ரெண்டு எப்படிப்பட்டவா சொல்லுங்க எனக்கு அப்படின்னா, அதுக்கு உன் ஃப்ரெண்டு இப்படிப்பட்டவள் அவனுக்கு ஃப்ரெண்டு, அப்போனா நிச்சயமாக நீ நல்ல இதில் தான் இருப்பேன், ஆன்மீகத்தில் முன்னேறினவா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவான் இல்லையா. அது மாதிரி எப்போதுமே
அந்த மாதிரி இருந்திருக்கணும். இப்போ இவனால வர முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த விக்ரமியா இருக்கிறவன் ஹி கேன் பிகம் ஏ சத்துவகுணத்துக்காரனாகவும் ஆக முடியும், ரஜோகுணத்துக்காரனாகவும் ஆக முடியும். எப்போ அவன் மனசுக்குள்ள திடமான நம்பிக்கை வச்சுட்டு இந்த மாதிரி அசோசியேஷனோட இருந்து அவனால் பண்ண முடியும். அசோசியேஷனில் இருந்து அவள்லாம் நல்லது சொல்லி கொடுத்து அவன் மைண்டை அவளை இது பண்ணணும். ஓகே, வீக்கர் மீன்ஸ் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே. இப்போ நெக்ஸ்ட் கர்மிகள், வேதங்களை பின்பற்றுபவர்கள், பக்தி தொண்டு செய்பவர்கள், பிற கடவுளை பின்பற்றி சொர்க்கத்தை அடை விரும்புபவர்கள், மீண்டும் இம்மண்ணு உலகுக்கே மிருத்யு லோகம் திரும்புவார்கள். அவள் இந்த உலகத்துக்கே தான் திரும்பி வரணும்னு ஆசைப்படுவாள். அவள் தான் கர்மீஸ். அவங்களாம் வேதங்களை ஃபாலோ பண்ணுறவள். பக்தி தொண்டு நிறையா பண்ணுவாள். மற்ற கடவுளையும் இருந்துட்டு அவள் சொர்க்கத்தை அறிவாள். சொர்க்கத்தில் போய் அறிஞ்சிட்டு மறுபடியும் மீண்டும் மண் உலகத்துக்கு வருவாள். அவள் தான் கர்மீஸ். ஓகே, அக்கர்மீஸ்னா யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்பவர்கள். எக்ஸாம்பிள் ஒரே ஒருத்தர் படத்தில் இருக்கிற மாத்திரம் சொன்னால் போதும். யாரு? நாரத முனி. அக்கர்மீஸ்க்கு யாரு எக்ஸாம்பிள்? நாரத முனி. ஞாபகம் வச்சுக்கணும். எப்போ கேட்டாலும் அந்த தூக்கத்தில் எழுந்து கேட்டால் கூட சொல்கிற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா அவர் அவருக்கு என்ன இதுங்க பொறுத்து அவர் மாட்டுக்கும் அவரோட பக்தி சேவையை பண்ணிட்டு தான் இருப்பார் அக்கர்மீஸில். ஓகே, அக்கர்மீஸ்க்கு எக்ஸாம்பிள் நாரத முனி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்பவர்கள், பலனை எதிர்நோக்கி செய்யும் செயல்கள் மீளா பந்தத்தை ஏற்படுத்தி மீண்டும் பிறப்பு சுழற்சியில் தள்ளும் என்பதை அறிந்தவர்கள். அவளுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்த மாதிரி நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டு அட்டாச்சாக இருந்தால் மறுபடியும் எங்கேன்னு இங்கே தான் வந்து போகிறப்போன்னு அவளுக்கு தெரிஞ்சவர்கள், நன்கு அறிந்தவர்கள். ஸோ இது மூணுத்துக்கும் புரிஞ்சுட்டா விகர்மீஸ்னா யாரு, கர்மீஸ்னா யாரு, அகர்மீஸ்னா யார், இது மூணு தெரிஞ்சதுன்னா இந்த ஸ்லோகம் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு அர்த்தம். ஓகேயா? இது தமிழில் புரியலைன்னா இங்கிலீஷில் வேணும்னா எப்படி படிச்சுக்கோங்க. ஓகே. ஆனால் ஈசாவாசியம் தானே. ஈசானா எது? கடவுள். வாசிய அவர் இருக்க, அதாவது கடவுளை மையமாக கொண்டு ஒருவன் தன் செயல்களை வடிவமைக்க வேண்டும். எனவே கடவுளை மையமாக கொண்டு செயல்படும் நிலையே ஸ்ரீ ஈசோபனிஷத் பரிந்துரைக்கிறது. அந்த நிலையில் செயல்படுபவன் பல்லாண்டு வாழ விரும்பலாம். அந்த மாதிரி நீ பகவானோட நாமத்தை சொல்லிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னாக்க நம்ம இன்னும் நிறைய நாளைக்கு வாழணும்னு ஆசைப்படலாம். மற்றபடி நீண்ட வாழ்வு தன்மட்டில் பயனற்றது. நம்மளாம் இப்போ மெட்டீரியல் வேர்ல்டு இருந்துட்டு ஐயோ நம்ம இதுங்கணும், இன்னும் இந்த காரியம் பண்ணணும், அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், என் பேரனை பார்க்கணும், என் பேத்தியை பார்க்கணும் அப்படின்லாம் நம்ம ஆசைப்பட்டு இருக்கணும்ன்றதுனாக்க மறுபிறவி ஒன்று, அது அவசியம் இல்லை. அந்த மாதிரி வாழ வேண்டிய வாழ்க்கை பயனற்றது. ஒரு மரம் பல 100 ஆண்டுகள், இது கவனிச்சுக்கோங்க, இதான் எக்ஸாம்பிள். இருக்கு ஒரு மரம் இருக்கு, பல 100 ஆண்டுகள் என ஏன் 1000 ஆண்டுகள் கூட உயிர் வாழலாம். ஆனால் மரங்களைப் போல் நீண்ட காலம் உயிர் வாழ்வதால் என்ன பயன்? அந்த மாதிரி என்ன பயன்? அந்த மாதிரி மரமாக இருந்தோம்னாக்க துருத்தியை போல் மூச்சு விட்டு கொண்டிருப்பதோ. துருத்தின்னா என்ன அப்படின்னா எப்படி மூச்சு விடுவா? கஷ்டப்பட்டு மூச்சு விட்டுன்னு இருக்கா இல்லையா? அந்த மாதிரி மூச்சு விட்டு கொண்டிருப்பதோ, பன்றிகளையும் நாய்களையும் போல் குழந்தைகள் பெறுவதோ, ஒட்டகத்தை போல் தின்பதோ அர்த்தமற்ற காரியங்கள். ஸோ 100 வருஷம் மேலே இருக்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு மூச்சு விட முடியாத திணறிட்டு எனக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கணும், நான் இருக்கணும், எனக்கு ஏதோ கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு எனக்கு பார்த்துக்கிறதுக்கா ஆள் இல்லையா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இருந்துட்டு போகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓகே, இதோட இது முடிஞ்சு போச்சு. அது மாதிரி மரம் இருக்கிறதா மரத்துக்கு நம்மள மாதிரி இது கிடையாது. மரத்தை எத்தனை அடி அழிச்சாலும் அது வெட்டினாலும் அது ஏதாவது இதுங்கிறத வருத்தப்படுறதா ஒன்றுமே இல்லாம மாட்டுக்கும் அது மாட்டுக்கும் வளர்ந்துட்டே தான் இருக்குது. நமக்கு 6 அறிவு பிடிச்ச மனுஷனுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கணும். அதனால நம்ம வாழற நாட்களில் நல்லதாக வாழ்ந்துட்டு இருக்கணும். 100 வருஷங்கள் இருக்கிறதுல தப்பு இல்லை. இருக்கிறச்சு கடைசி வரைக்கும் நம்ம உட்காந்து பக்தியில் யாருக்காவது ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு ப்ரீச் பண்ணிட்டு ஸ்மரணம், கீர்த்தனம், பாத சேவனம், ஏதாவது பகவானுக்கு பூஜை பண்ணிட்டு இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தால் தாராளமாக இருக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தங்கமணி மாதாஜி வந்திருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி இருக்குங்க. எஸ் தங்கமணி மாதாஜி. 2வது மந்திரம்
ஸ்லோகத்திலேருந்து படிக்க முடியுமா உங்களால? மாதாஜி. படிமா, ட்ரை. குர்வன்னே வேக கர்மாணி ஜிஜீவிஷேஷச்ச தம் சமாஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. ஸ்கிரீன்ஷாட் எதுவும் வந்து போச்சு. மீனிங் இருக்கு இல்லையா மாதாஜி? மீனிங் என்ன சொல்றீங்க? என்ன மாதாஜி? என்ன சொல்றீங்க? என்னமோ சொன்னேன், என்ன சொன்னீங்க? நான் சொல்லுங்க மாதாஜி. ஓகே. சூரியவான். ஆ? அது ஸ்கிரீன்ஷாட் இதுல எது? ஓகே. நான் கர்மே லிப்தேனரே. இப்போ இந்த இடத்துல இது இருக்கு இல்லையா? இந்த மீனிங்கை வந்து கொஞ்சம் நிறுத்தி படிங்க. ஏன்னா எல்லாரும் புரிஞ்சுட்டேன்னாக்கா ஸ்லோகம் மனப்பாடம் ஆயிடும். மாதாஜி. குர்வன். குர்வன்னே வேக கர்மாணி. இல்லம்மா, அது இல்லம்மா, மீனிங்ஸ் பதவுரை. பதவுரை. குர்வன் தொடர்ந்து செயல்பட்டு, ஏவ இவ்விதம், இக இல் வாழ்வில், கர்மாணி செயல், ஜிஜி விஷேத் வாழ விரும்ப வேண்டும், சதம் 100, சமா ஆண்டுகள், ஏவம் இப்படி வாழ்ந்து, துவயி உனக்கு, ந இல்லை, அந்யதா வேறு, இத இவ்வழியிலிருந்து, அஸ்தி இருப்பது, ந இல்லை, கர்ம செயல், லிப்யத்தே பிணைப்பது, நரே மனிதனை. பொருளுரை. இவ்வாழ்வில் இகவாழ்வில் ஒருவன் இவ்விதம் தொடர்ந்து செயல்பட்டால் பல 100 ஆண்டுகள் வாழ விரும்பினாலும் வாழலாம். ஏனெனில் இத்தகைய செயல்களில் கர்ம வினைகள் அவனை பிணைப்பதில்லை. மனிதனுக்கு இதை தவிர வேறு வழியில்லை. விளக்க உரை. யாரும் மரணத்தை விரும்புவதில்லை. எவ்வளவு காலம் முடியுமோ வாழவே விரும்புகிறார்கள். இந்த மனப்பான்மை தனிப்பட்டவர்களில் மட்டுமன்றி கூட்டாக சமூகங்கள், சமுதாயங்கள், நாடுகள் ஆகியவற்றிலும் காணப்படுகிறது. எல்லா வகையான உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கென கடும் பிரயாசைகளை மேற்கொள்கின்றன. இது முற்றிலும் இயல்பானது என்று வேதங்கள் கூறுகின்றன. மனிதன் தன் இயல்பில் நித்தியமானவன். ஆனால் பௌதீக வாழ்வின் பிணைப்புகள் காரணமாக அவன் தன் உடலை மீண்டும் மீண்டும் மாற்றிக்கொள்ள நேரிடுகிறது. மாதாஜி கொஞ்சம். இதுல வந்து இந்த கிரீன் கலர்ல, லைட்ஸ் கிரீன் கலர்ல இது ஹைலைட் பண்ணிருக்கேன்ல, அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகே. இப்படி ஆத்மா தன் இருப்பிடத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்கிறது. இந்த இடமாற்றம் கர்ம வினையால் ஏற்படுவது. மனிதன் தான் உயிர் வாழ்வதற்கு தேவையான தொழிலில் ஈடுபட வேண்டியதாய் இருக்கிறது. இது பௌதீக வாழ்க்கையின் நியதி. தனக்கு விதிக்கப்பட்டுள்ள பணிகளை நிறைவேற்றாவிட்டால் அவன் இயற்கையின் விதிகளை மீறுபவனாகிறான். இதனால் பிறப்பு இறப்பு எனும் சூழலில் மேலும் மேலும் சிக்கிக் கொள்கிறான். மற்ற உயிரினங்களும் பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியில் அகப்பட்டவையே. ஆனால் உயிரினம் மனித பிறவியை அடையும் போது கர்ம வினையின் விளைவுகளிலிருந்து விடுபடும் வாய்ப்பு அவனுக்கு கிட்டுகிறது. கர்மா, அகர்மா, விகர்மா ஆகியவை பகவத்கீதையில் மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளன. வேத நூல்களில் கண்டுள்ளபடி ஒருவன் தனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை நிறைவேற்றுவதற்காக இயற்றப்படும் செயல்கள் கர்மா எனப்படும். பிறப்பு இறப்பு எனும் சுழலிலிருந்து ஒருவனை விடுவிக்கும் செயல் அகர்மா எனப்படும். தனக்கு அளிக்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்வதால் கீழான நிலைக்கு ஒருவனை இட்டு செல்லும் செயல் விகர்மா எனப்படும். இம்மூன்று வகையான செயல்களில் கர்மாவின் பிணைப்பிலிருந்து தன்னை விடுவிக்கும் செயலை அறிவாளிகள் தேர்ந்தெடுக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் கடவுளின் பாராட்டை பெற்று இவ்வுலகில் அல்லது சொர்க்கத்தில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக நற்செயல்களை புரிய விரும்புகிறார்கள். ஆனால் அறிவில் முதிர்ந்தவர்கள் செயல்களின் விளைவுகளினின்று முற்றிலும் விடுபட்டு நிற்க விரும்புகிறார்கள். நல்லவை தீயவை ஆகிய இரு வகையான செயல்களுமே பௌதீக இன்னல்களில் மனிதனை சிக்க வைக்கும் தன்மை உடையவை என்பதை அறிவாளிகள் நன்கு அறிவார்கள். எனவே அவர்கள் நற்செயல்கள் மற்றும் தீச்செயல்கள் ஆகிய இரு வகையான செயல்களின் விளைவுகளினின்றும் தம்மை விடுவிக்கும் செயலை நாடுகிறார்கள். ஸ்ரீ ஈஷோபனிஷத்தில் கோட்பாடுகள் பகவத்கீதையில் மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. உபனிஷத்தின் சாரம் என்பதால் பகவத்கீதையை கீதோபனிஷத் என்றும் அழைக்கின்றார்கள். ஒரு நிமிஷம் மாதாஜி,
இதுல உபனிஷத்தின் சாரம் அப்படிங்கிறதுனால தான் பகவத்கீதையே கீதோபனிஷத்துன்னு சொல்றான். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தாக்கா ஓகே, தெரியாதவா இதை நோட் பண்ணிக்கோங்க. எஸ் மாதாஜி. நைஷ்கர்ம அதாவது அக்கர்ம நிலையை வேத இலக்கியங்களில் விதிக்கப்பட்டிருக்கும் கடமைகளை நிறைவேற்றாமல் அடைய முடியாது என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். பகவத்கீதை 3.9-16. மனிதன் தன் செயல் சக்தியை பரமபுருஷனான பகவானின் அதிகாரத்தை உணரத்தக்க வகையில் நெறிப்படுத்த வேதங்கள் அவனுக்கு உதவுகின்றன. பகவானின் ஒருவன் உணர்ந்து அறியும் போது அவன் உறுதியான அறிவு நிலையை எய்தியவனாகிறான். புனிதமடைந்த இந்நிலையில் இயற்கையின் முக்குணங்களான சாத்வீக, ராஜச, தாமச குணங்கள் செயலற்று போவதால் நைஷ்கர்ம நிலையில் செயற்படுவது சாத்தியமாகிறது. இத்தகைய செயல் ஒருவனை பிறப்பு இறப்பு எனும் சூழலில் பிணைப்பதில்லை. உண்மையில் பிரபுவுக்கு பக்தி தொண்டாற்றுவதை தவிர யாரும் வேறெதுவும் செய்ய தேவையில்லை. எனினும் வாழ்வில் கீழ்நிலைகளில் பக்தி தொண்டை உடனடியாக மேற்கொள்ள முடிவதில்லை. பலனை எதிர்நோக்கிய செயலையும் முழுவதுமாக நிறுத்த முடிவதில்லை. கட்டுப்பட்ட ஆத்மா தன் புலன்களின் திருப்திக்காகவும் உடனடி அல்லது நீண்டகால தேவைகளுக்காகவும் செயல்பட்டு பழகி இருக்கிறது. சாதாரண மனிதன் புலன் இன்பங்களுக்காக செயல்படுகிறான். இந்த புலன் இச்சைகள் சமுதாயம், நாடு, மனித இனம் என்ற அளவில் விரிவடையும் போது அவை பொது சேவை, சமுதாயவாதம், பொது உடைமை, நாட்டுப்பற்று, மானுடம் போன்ற கவர்ச்சிகரமான பெயர்களை மேற்கொள்கின்றன. இந்த தத்துவங்கள் எல்லாம் கர்ம வினை பிணைப்பின் கவர்ச்சிமிக்க வடிவங்கள். ஆனால் இத்தத்துவங்களில் ஏதாவது ஒன்றை வாழ்வின் லட்சியமாக கொள்ள விரும்புபவர்கள் அதை கடவுளை மையமாக கொண்டு செயற்படுத்த வேண்டும் என்று ஈஷோபனிஷத் பணிக்கிறது. குடும்பஸ்தனாகவோ, பொதுநல ஊழியனாகவோ, சமுதாயவாதியாகவோ, பொதுமுடைமைவாதியாகவோ, தேசியவாதியாகவோ, மானுடவாதியாகவோ இருப்பதில் தவறில்லை. ஆனால் ஈசாவாஸ்ய அதாவது கடவுளை மையமாக கொண்டு ஒருவன் தன் செயல்களை வடிவமைக்க வேண்டும். கடவுளை ஒரு நிமிஷம் மாதாஜி. இந்த ஈசாவாசியங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதாவது நம்ம எந்த செயல் பண்ணினாலும் இருக்கட்டும், அது ஈசாவாசிய பகவானு கடவுளை சென்டர் பண்ணிட்டு தான் நம்ம அந்த காரியத்தை பண்ணணும். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த கிளாஸ் படிக்கிறோம். கிளாஸ் படிக்கிறச்சு நம்ம எதுக்காக இந்த கிளாஸ் படிக்கணும்ட்டு இப்படி வந்து பண்ணுறோம்? ஈசாவாசிய பகவானை வச்சுட்டு நமக்கு நல்லதெல்லாம் கற்றுக் கொடுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி அரசியல்வாதி எல்லாமும் பண்றா இல்லையா? அவள் பண்ணுறதை அவள் சத்தம் போடாத அவள் மட்டும் பண்ணினா பரவாயில்ல. அவள் ரஜகோணத்துக்காக அரசியல்வாதிகள்லாம், அரசியல்வாதிகள், நடிகர்கள் எல்லாருமே அவள்லாம் வந்து பப்ளிசிட்டிக்கோசரம் தான் ரஜோகுணத்தில் இருக்கிறதுனால அவள் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா. இருந்தாலும் அதுலேயும் சில பேர் இருக்கா பகவானுக்குன்னுட்டு நம்ம சம்பாதிக்கிற காசில் ஒரு 5% உண்டியில் கொண்டு போய் கொடுக்கணும், திருப்பதி உண்டியில் போடுறேன், அதில் போடுறேன், இதில் போடுறேன் என்ன வேண்டிட்டு பண்ணிட்டு இருக்கா. அந்த மாதிரி நம்மளும் எல்லாமே கடவுள்கிட்டக்க வேணும். இப்போ நமக்கே நமக்கு ஒரு இன்கம் இருக்குது, வருமானம். அந்த வருமானத்துலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட இதில் ஒரு 100 ரூபாய் நமக்கு வருமானம் இன்னைக்கு கிடச்சிது நமக்கு அப்படின்னா 100 ரூபாயில் ஒரு 5 ரூபாயான நம்ம பகவானுக்குன்னு எடுத்து வச்சிடணும். ஓகே, இன்னைக்கு எடுத்து வைக்க முடியல. நான் உங்களுக்கு அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஒரு கதை சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டில் எப்படின்னா சமையல் பண்ணும்போது நாங்கள் அப்போல்லாம் கேஷ் எல்லாம் வந்து ரொம்ப ஃப்ளோலாம் வீட்டிலலாம் வச்சுக்க மாட்டாங்க அப்போல்லாம். அப்படி வந்து அப்பாவும் அம்மாவும் தான் பார்த்துக்கோங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, சமையல் போது ஒரு பொடி அரிசியத்துக்கு ஒரு பானைக்குள்ளே போட்டுருவாங்க. ஒரே ஒரு பொடி தான். நமக்கு 4 டம்ளர் சாதம் வலிக்கணும்னா ஒவ்வொரு டம்ளருக்கும் ஒரு பொடி, 4 பொடி தூக்கி ஒரு பானையில் போட்டுருவாங்க. அது என்ன 4 பொடியில் என்னத்தை சேர போட்டு நாங்களாம் நினச்சி கேலியாகவே பார்த்துட்டு இருப்போம். அப்புறமா கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பானையில் ரொம்ப போயிருக்கும். அப்புறமா அங்கேருந்து கூப்பிட்டு மடத்துலேருந்து வந்து அவள் வந்து எடுத்துன்னு போங்கோ அன்னதானம் பண்ணு. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு நான் எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணலை. பட் வந்து அந்த பெரியவாள்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு நாங்கள்லாம் பண்ணினோம். அந்த மாதிரி சின்ன சின்ன தானங்கள்லாம் நம்மளை அறியாத நம்மளாம் பண்ணணும். யாராவது வாசலில் வந்து பசிக்கிறது அப்படின்னு கேட்டான்னா அவளுக்கு வீட்டில் உள்ளே உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அப்படி பண்ணுன்னு நான் சொல்லலை. அங்கேயும் அந்த ஸ்பாட் அவுட் சைட்லேயே நின்றுட்டு கொடுக்கும். வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு அவன் இந்த காலத்தில் கலியுகத்தில் யார் என்ன வேணாலும் இருக்கலாம். அவன் பசின்னு வந்துவிட்டு உன் வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்றேன்னு வந்துவிட்டு உன்னையே கொலை பண்ணிவிட்டு இருக்கிறதையும் பிடிங்கி போட்டு போயிடுவான். அதனால அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வெளியிலேயே இருந்துட்டு
அவனுக்கு ஏதாவது ஒரு சாப்பிட்றதுக்கு ஏதாவது காசோ இல்லைன்னா என்னமாவது கொடுக்கலாம். ஓகேயா? எஸ் மாதாஜி, கண்டினியூமா. கடவுளை மையமாக கொண்ட நடவடிக்கைகள் எவ்வளவு மகத்தானவை எனில் மனிதனை பேராபத்துகளினின்றும் காப்பாற்ற அவற்றில் ஒரு சில மட்டுமே போதும். பிறப்பு இறப்பு எனும் பரிணாம சுழற்சியில் மீண்டும் அகப்படுவதே வாழ்வின் மிகப்பெரிய ஆபத்தாகும். ஏதாவது காரணத்தால் ஒருவன் மனித பிறவி நல்கும் ஆன்மீக வாய்ப்புகளை இழந்து பிறப்பு இறப்பு ஆகிய பரிணாம சுழலில் விழும்போது அவன் நிலை பரிதாபகரமானது ஆகிறது. அறிவற்ற ஒருவன் தான் அந்நிலைக்கு ஆளாவதை தன் புலன்களின் குறைபாடுகள் காரணமாக அறியாமல் போகிறான். எனவே கடவுளை மையமாக கொண்டு செயல்படும் நிலையை ஸ்ரீ ஈஷோபனிஷத் பரிந்துரைக்கிறது. அந்நிலையில் செயற்படுபவன் பல்லாண்டு வாழ விரும்பலாம். மற்றபடி நீண்ட வாழ்வு தன்மட்டில் பயனற்றது. ஒரு மரம் பல 100 ஆண்டுகள், ஏன் 1000 ஆண்டுகள் கூட உயிர் வாழலாம். ஆனால் மரங்களைப் போல் நீண்ட காலம் உயிர் வாழ்வதால் என்ன பயன்? துருத்தியை போல் மூச்சு விட்டு கொண்டிருப்பதோ, பன்றிகளையும் நாய்களையும் போல் குழந்தைகள் பெறுவதோ, ஒட்டகத்தை போல் தின்பதோ அர்த்தமற்ற காரியங்கள். கடவுளில் மையங்கொண்ட எளிய வாழ்வு, கடவுள் உணர்வற்ற பொதுநல சேவை அல்லது சமுதாயவாதத்தில் செலவிடப்படும் ஏமாற்று வாழ்வை எவ்வளவோ மேலானது. ஈஷோபனிஷத்தின் கோட்பாடுகளை அனுசரித்து பொது சேவை மேற்கொள்ளப்படுமேயானால் அது ஒரு விதமான கர்ம யோகமாகும். இத்தகைய செயல்கள் பகவத்கீதையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் அவை செயல் புரிபவனை பிறப்பு இறப்பு எனும் சுழலில் விழும் அபாயத்தில் நின்றும் காப்பாற்றுகின்றன. பகவத்கீதையில 18வது சாப்டர்ல 5வது ஸ்லோகம் 6, 7, 8, 9 5 அந்த 4 ஸ்லோகத்திலையும் சொல்லி இருக்கு. சொல்லுங்கம்மா. அவை செயல் புரிபவனை பிறப்பு இறப்பு எனும் சுழலில் விழும் அபாயத்தை நின்றும் காப்பாற்றுகின்றன. கடவுளில் மையம் கொண்ட காரியங்கள் அரைகுறையாக இருந்தாலும் கூட செயல் புரிபவனுக்கு அவற்றால் நன்மையே விளையும். நிச்சயமாக அவை அவனுக்கு மறுபிறவியிலும் மனித உருவை பெற்று தருவதால் விடுதலை பெறுவதற்கான மற்றொரு வாய்ப்பை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அதனால ஈஷோபனிஷத் கோட்பாடுகள் நம்ம அனுசரித்து போறச்சேன்னா என்ன பண்ணணும்? அதுவே நமக்கு கர்மயோகம். இந்த செயல்களை பகவத்கீதையில் சொல்ற மாதிரி நம்ம பண்ணினா நமக்கு மதிப்பிதவிங்கிற அந்த இது எடுக்காம நம்மளை அந்த அபாயத்திலிருந்து காப்பாற்றுகின்றன. எஸ். வேற யாரா படிக்கிறீங்களாம்மா? இங்க வந்துட்டு படிக்கிறேன் மாதாஜி. படிமா. கர்மயஜ்யம், தானம், தபம் ஆகிய தார்மீக செயல்கள் காதல் விழறதா? விழருதுமா. துறக்கப்பட வேண்டியது அல்ல. அவை செய்யப்பட வேண்டியவை ஆவின. யஜ்யமும் தானமும் தபமுமே பக்தி பலன் அண்டங்களுக்கு தூய்மை தருபவை. கர்மயஜ்யம், தானம், தபம் ஆகிய கர்மம் துறக்கப்பட வேண்டியது இல்லை. அது செய்யப்பட வேண்டியதே. யஜ்யமும் தானமும் தபமுமே அறிஞர்களுக்கு தூய்மை தருபவை. இப்போ ஒரு நிமிஷம் மாதாஜி, மீனாட்சி மாதாஜி, 1 minute. இந்த 5 ஸ்லோகம் நான் சொன்னேன் இல்லையா பகவத்கீதை இதுன்னு, அதுல முதல் ஸ்லோகம் இது. இப்போ அதுக்கு மீனிங் கொடுத்துருக்கேன். 5வது ஸ்லோகம் 5, 6, 7, 8, 9 இது இம்பார்ட்டன்ட்டுங்கிறதுக்காக இதை எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகே. எஸ் மாதாஜி. ஆனால் அந்த பணிகள் அனைத்தும் பற்றுதலையும் பயனையும் குறைத்து செய்து கொள்ளப்பட வேண்டும். அந்த கொள்கைதான் எனது உயர்ந்த நிச்சயம். பார்த்தா இந்த கர்மங்கள் அனைத்தும் கூட பற்றுதலையும் பயனையும் ஒழித்து செய்யப்பட வேண்டியவைகள் என்பது என்னுடைய நிச்சயமான உத்தமமான கொள்கை. மீனிங் சொல்றேலா? நான் வாட்ஸ்அப் படிக்கிறேன். இல்ல அந்த இடத்துல உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்ல சொல்லல இல்லையா பகவத்கீதை இதுன்றதெல்லாம், இது எதுக்கு இங்க வந்திருக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். நான் அதை எடுத்து ஜஸ்ட் போட்டு வச்சிருந்தேன். நோ ப்ராப்ளம். ஓகே. நிலையானே நித்திய கர்மம் திரும்ப விட்டு விடுவது அருவுடைய செயல் அல்ல.
அறிவின்மை காரணமாக அதனை விட்டு விடுவது தவறானது மற்றும் அந்நியாயமானது. நித்திய கர்மத்தை விடுவது அறிவுடைய செயல்வல்ல. அறிவின்மையால் அதை துறப்பது தாமசம் என்று கூறப்படுகிறது. உடலின் கர்மத்தை துன்பமாக கருதி அஞ்சி விட்டு விடுவது ராஜசுகம் என்றும் அந்த தியாகத்தால் பயன் கிடையாது என்றும் கூறப்படுகிறது. உடல் வேலைக்கு அஞ்சி கர்மத்தை துன்பம் என கருதி அதை விடுவது ராஜசம் என்று கூறப்படுகிறது. துறவு செய்யும் பொழுது செய்ய வேண்டிய நித்திய கர்மங்களை பற்றுதல் மற்றும் பார்வையை விட்டு துரத்தால் அது சாத்விக துறவு ஆகும். அர்ஜுனா, பற்றுதலையும் பயனையும் தியாகம் செய்வதற்கரிதென்று எந்த நித்திய கர்ம செய்யப்படுகிறதோ அது தியாகமானது சாத்வீகமாகாது என்று கருதப்படுகிறது. பற்று மற்றும் சுயநல நோக்கங்களை தவிர்த்து கடமையான கடமைகளையும் தியாகங்களையும் சரியாக செய்வதன் முக்கியத்துவத்தை இந்த வசனங்கள் வலியுறுத்துகின்றன. உண்மையான துறவு என்பது பற்றுதலை கைவிடுவதும் அதே நேரத்தில் ஒருவரின் கடமைகளை உண்மையாகவும் அறிவுபூர்வமாகவும் செய்வதாகும். சோம்பல் மற்றும் பயத்தால் கடமைகளை தவிர்ப்பது சரியான துறவு அல்ல. மாறாக மாயை அதுக்கு பேர். ஓகே, இதுல இருந்து இப்ப இந்த ஸ்லோகம் படிச்சதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுது? கடமைகளை உண்மையாகவும் அறிவுபூர்வமாகவும் செய்யறதுதான் அதுதான் துறவு. உண்மையான துறவுனா என்ன? கடமைகளை உண்மையாகவும் அறிவுபூர்வமாகவும் செய்யணும். ஓகே, பற்று இருக்கணும், அதே சமயம் பற்றற்று செய்யணும். அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஒரே வார்த்தையில சிம்பிளா சொல்லணும்னா அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் இருக்கணும். ஓகே, அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டு. நம்ம கிட்டக்க அது எல்லாருக்குமே லேக்கிங். அது வந்து சின்ன வயசுலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அந்த இது வரும். குழந்தைகள்கிட்ட எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம ஃபேமிலியே எடுத்துக்கலாம். ஃபேமிலியில் குழந்தைகள்கிட்ட எல்லாம் ரொம்ப ஓவராக பேம்பர் பண்ணி இந்த காலத்தில் குழந்தைகளை கலியுகத்தில் வளர்த்துன்னு வரா. அது வந்த உடனே ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறது, அம்மா உனக்கு என்னம்மா தெரியும் அப்படிங்கிறது குழந்தைகள்லாம் அம்மாவை பார்த்து அந்த மாதிரி போயிடுது. அப்போ போயிடுச்சு, நான் இவ்வளோ பாசத்தை கொட்டி வளர்த்தேனே இப்படி சொல்கிறது பாருன்னு எத்தனை பேரண்ட்ஸ் எனக்கு கண்டுக்கு ஏற்றப்பில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்காக அவ்வளோ தூரத்துக்கு அதுகளுக்கு இடத்த கொடுத்து நம்ம வளர்க்கணும்? கரெக்டாக அதாவது இடத்துல வச்சு கரெக்டுன்னு. அந்த காலத்துலலாம் எங்கள் வீட்டில எல்லாம் ஒரு 6-7 குழந்தைகள் 5-6 குழந்தைகள் இருக்கும். பார்த்துட்டு எல்லாரையும் எங்கெங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த டயத்துக்கு சாப்பிட வரணும், அந்த டயத்துக்கு வந்து சாப்பிட வரணும். சாப்பிட வரலன்னா அந்த லஞ்சோ டின்னரோ ஸ்கிப்டு, அவ்வளோதான். மறுபடியும் 100 வாட்டி தரமாட்டான். இப்போல்லாம் நம்மளாம் என்ன பண்ணுறோம்? அந்த மாதிரி சாப்பிடலையே, ஒத்த குழந்தை 2 குழந்தை இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், எல்லாரும் சாப்பாடு சாப்பிடலைன்னா அதை எடுத்து கிண்ணத்தில் வச்சு இந்த ஏன் சாப்பிட்டுட்டேன் கண்ணா இதுன்னு கொஞ்சம் கொடுத்துட்றோம். அதுகளுக்கு உச்சி கொழுந்து போயிடுது. ஆஹா, அந்த அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் நம்ம ஏமாற்றி என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு அதுகளுக்கு என்னென்னலாம் பேட் ஹேபிட்ஸ் உண்டோ அத்தனையும் கற்றுக்க ஆரம்பிச்சுட்டு சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிறது. ஓகே, கலியுகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் பண்ணுற தப்புகள் எல்லாமும் நம்மளும் இருக்குது. கலியுகம்னு கலியுகத்தை மாத்திரம் நான் சொல்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். ஒன்றுமே இப்போ ட்ரெஸ் பண்ணிக்கிற சென்ஸே வச்சுக்கோங்க. குழந்தைகள்லாம் இந்த காலத்தில் பொண்ணு குழந்தைகள்லாம் பண்ணிக்கிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா பெரியவாளும் அதை குழந்தைகள் அது ஒரு மாடர்ன் அவுட்ஃபிட் அப்படின்னு அப்படி மாற்றி விடுறோம் நம்மளாவே. ஓகே, பண்ணிக்கோங்க. அது குழந்தைகளுக்கு நம்ம சொல்லணும் நம்ம கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறதுலாம். நம்ம தான் ஆஸ் எ பேரண்ட் நம்ம கல்ச்சர் இப்படி தான் பண்ணணும். அவள் பண்ணுறது அவள் தான் ஜீன்ஸ் போட்டுக்கிறான்னா அமெரிக்கா இருக்கிறவரெல்லாம் ஜீன்ஸ் போட்டுக்கிறான்னா அமெரிக்கா மற்ற யூரோப் கண்ட்ரீஸ்லாம் போட்டுக்கிறான்னா அவள் ஒரு குளிர் தேசம். அதில் பேண்ட்டில் இந்த மாதிரி போட்டுனா தான் காலுக்கு பக்கங்கள்லாம் குளிராமல் இருக்கும். நம்ம இங்கே இவ்வளோ பேர்த்து கொட்டிட்டு சம்மரில் உட்காந்துட்டு ஜீன்ஸை போட்டு நின்னாக்க காலையும் கையிலையும் ஸ்கின் டிசீசஸ் வருது. அதுதான் காரணம். இது நமக்கு தெரிய மாட்டேங்கிறது நமக்கு. அதனால எப்படியெல்லாம் நம்மளோட கல்ச்சர் போகிறதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி பழக்கம் பண்ணிக்கணும். இதை நமக்கு குழந்தைகளுக்கு நம்ம தான் சொல்லி தரணும். ஓகே, கேட்க மாட்டேன்றாங்களே மாதாஜி, எவ்வளவோ சொல்றோம் நாங்க, கேட்க மெதுவா சொல்லிக் கொடுங்க, கொஞ்சமா சொல்லிக் கொடுங்க. இல்ல போட்டுக்க கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு 10 குழந்தைகள் போட்டுன்னு வர இடத்துல இது 11வது குழந்தை வேற என்ன ஒரு பாவாடையும் சட்டியும் போட்டு போனா அதுக்கு அவமானமா இருக்கும். இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த சமயத்துல மட்டும் போட்டுக்கிட்டோம், அந்த 4 பேரோட மிக்ஸ் பண்ணிச்சு. அப்புறமா வந்துட்டு நம்ம கல்ச்சரல் பொட்டே வைக்க மாட்டேங்குதுங்க மாதாஜி. சொல்லிக் கொடுங்க மாதாஜி, கொஞ்சமா சொல்லிக் கொடுங்க.
பெரிய பொட்டா வச்சுக்க வேண்டாம். நீங்க எல்லாம் அனுபவிக்கிறது இல்ல, ஸ்கூல்ல போட்டுட்டுன்னு வரக்கூடாது. அது வேற இருக்கு, ஸ்கூல்லயும் வேற இருக்கு. நீங்க கிறிஸ்டின் ஸ்கூல்ல போட்டுட்டேன்னா அவெல்லாம் பெரிய பெரிய பொட்டெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு. இல்ல எல்லா ஸ்கூல்லயுமே இப்போ யூனிஃபார்ம் இல்லையா, ஒருத்தர் ஒரு மாதிரி போட்டு விட்டுன்றா. கரெக்ட் கரெக்ட். கையில வளையல் போட்டுக்க கூடாதும்பா, அதெல்லாம் அவளோட இது. அதனால கூடாது. மெயினா மருதாணி கிடையாது குழந்தைகளுக்கு ஒரு வருஷமா. அது வந்து நீங்க என்ன பண்ணணும், அந்த சமயத்துல எப்பப்போ நமக்கு சான்ஸ் கிடைக்கிறதோ அந்த சமயத்துல அதுங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. இதெல்லாம் இந்த ஸ்கூல்னால இப்படி பண்ண முடியல, வெக்கேஷன் டைத்துல நீங்க பண்ணிக்கோங்க, இதெல்லாம் கத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுங்க. நம்ம கல்ச்சரை நம்ம விடக்கூடாது. அது செய்யறாங்க, அதனால ஸ்கூல் இல்லாம ஒரு ஒழுக்கம் இல்லாம கிடக்கு, என்ன பண்றது. ஆமா. ஓகே, இப்போ நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு வந்துடலாம். இந்த ஸ்லோகத்துல 3 கொஸ்டின்ஸ் தான், ரொம்ப சிம்பிள் கொஸ்டின்ஸ் தான். உங்களுக்கு நிறைய விவரமா சொல்லி கொடுத்துட்டேன். கர்மானா என்ன, அகர்மானா என்ன, விகர்மானா என்ன? யார் சொல்றீங்க? கர்மானா நம்ம கடமையை செய்யறது வந்து கர்மா. ஓகே. அகர்மானா நம்ம கடமையிலிருந்து கடமை எல்லாம் இல்லாம இருக்கிறது அகர்மா. இறைவன் பக்தி செய்யறது. அகர்மா என்ன சொல்லுங்க? அதாவது நம்ம கடமை. அகர்மானா உடனே யாரும் எக்ஸாம்பிள் வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கேன் மனசுல. அது அப்ப என்ன ஆகும்? அது அகர்மானாக்க கடவுளை நினைச்சு நம்ம கடமைகளை செஞ்சா அகர்மா. நமக்கு எதிர்மே எதிர்பார்க்காத எந்த கடமை இல்லாத போது கடவுளையே நினைச்சிட்டு இருக்கிறது அகர்மா. இல்ல அது மட்டும் பதிலே எதிர்ப்பே ஒண்ணுமே உனக்கு அதுக்கு இதுவே வேண்டாம், பதில் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. அவதான் அகர்மா. அகர்மாலே எல்லாரும் வர முடியாதுமா. அகர்மா இஸ் வெரி நியாய இதுக்கு ஒரு ஹை இதுல வச்சுக்கணும் அகர்மாங்கிறது. பாத்தீங்கன்னா இப்ப எவனோ வாசல் நடுங்கிட்டு இருக்கான், நீங்க நல்ல போர்வை போத்திட்டு இருக்கே, அவனுக்கு அந்த போர்வையை போட்டி விட்டுட்டு நீங்க வந்தேன்னாக்க திஸ் இஸ் யுவர் அகர்மா. ஆமா, அவனுக்காக அவன்கிட்ட ஒன்னும் எதிர்பார்க்க போறது இல்லை, நீங்களா அப்படியே போட்டுட்டு போயிடல. தட் இஸ் ஓகே. கரெக்ட். அதாவது நீ அவள்கிட்ட அவன் தேங்க்ஸ் சொல்லணும், அதை எதுவுமே எதிர்பார்க்க வேண்டாம். நீ உன்னோட மனசாட்சிக்கு இது இல்லாத பண்ணி கொடுத்துருக்கு, அதுதான் அகர்மா. ஓகே மகாலட்சுமி மாதாஜி, புரிஞ்சுதா? புரிஞ்சுங்க மாதாஜி. அகர்மா வெரி இம்பார்ட்டன்ட். அகர்மா அதே கர்மாவோட ஆப்போசிட் தான் விகர்மா. முதல்ல கர்மா இருக்கு இல்லையா, விகர்மா. விகர்மானாரு எப்போதும் குடிச்சுட்டு இருப்போம், கண்டதையும் கலதையும் நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். நான்வெஜ் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ஒரு ஆத்மாவை ஒரு உயிரை கொலை பண்ணிவிட்டு அதை எடுத்து சாப்பிட்டோம்னா அது என்ன நினைச்சிட்டு சாகரிச்சு உன்னை பார்த்துருந்தானே அது பெட்டரை பார்த்துதான் இருக்கும். அந்த சமயத்தில் அது எப்படி சொல்லி சாப்பிடுவோம், அது நம்ம வயிற்றுக்குள்ளே போயிட்டு நமக்கு அது வந்து சேஷ்டம் பண்ணிட்டு நம்மளை பாடாப்படுத்துறது. அதனால தான் அந்த விகர்மாங்கிறதுல மாமிசங்கள்லாம் சாப்பிட்றது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். விக்ரமா அவள்லாம் விக்ரமாவில் இருக்கிறவாள்லாம் கர்மாவுக்கு ரொம்ப ஈஸியாக வர முடியாதுன்னு இல்லை. அவளுக்கு என்னென்ன இருக்கணும் ஒரு 3 பாயிண்ட்ஸ் சொன்னேன். அந்த 3 பாயிண்ட்ஸோட அவள் வந்தானா நம்ம தே கேன் பிகம் கர்மா பீப்புள். கர்மா லெவலுக்கு வந்துடலாம். எப்படி? அசோசியேஷன், நல்ல அசோசியேஷன், நல்ல அசோசியேஷன் இருக்கணும். காது கொடுத்து ஸ்மரணம் கேட்கணும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லணும். அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணினாக்க விக்ரமா பகவத்கீதை படிக்கணும். பாகவதம் எல்லாம் யார் சொல்றாலோ காது கொடுத்து கேட்டாலே போதும். இந்த மாதிரி ஒரு குரூப்ல ஃபார்ம் பண்ணி இந்த குரூப்ல சேர்ந்து நிறைய கத்துக்கணும். ஓகே, இந்த ஸ்லோகங்கள் இந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டுல இருந்தே ஆரம்பிக்கணும். அவங்களுக்கு நான்வெஜ் எல்லாம் வீட்டுல இருந்தே கொடுக்க கூடாது. அது சின்ன வயசுல கொடுத்தாச்சு, இப்பதான் தெரியுது சாப்பிடக்கூடாதுன்னாக்க அந்த மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா அதை மாற்றி விட்டுறணும். ஒருவன் தனக்கு விதிக்கப்பட்டுள்ள எப்படி ஆன்சர் எழுதணுங்கிறது இப்படி நான் எழுதி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தான் ஆன்சர் எழுதணும், நோட் பண்ணிக்கோங்க. ஒருவன் தனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை நிறைவேற்றுவதற்காக ஏற்றப்படும் செயல்கள் கர்மா எனப்படும். வேதங்களை பின்பற்றுபவர்கள், பக்தி தொண்டு செய்பவர்கள் அவள்லாம். பிற கடவுளை பின்பற்றி சொர்க்கத்தை அடைபவர்கள், மீண்டும் இந்த மண்ணுலகுக்கே மிருத்யுலோகம் திரும்புபவர்கள். ஓகே, அகர்மாங்கிறது என்பது செயல் செய்வது போல தோன்றினாலும் அதற்கு எந்த விதமான பிணைப்பு அல்லது விளைவு இல்லாத நிலை. அகர்மானா இதுதான், தனக்கு அளிக்கப்பட்ட சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்வதால் கீழான நிலைக்கு ஒருவனை இட்டு செல்லும் அபாயம். ஓகே, அது பண்ணாம இருந்து அப்படியே அந்த அவ வேலையை பண்ணிட்டு போயிட்டு இருப்பான்.
விகர்மாங்கிறது தவறான செயல் அல்லது அசாதாரணமான செயல் என்று பொருள்படும். இது கர்மா சார்ந்த ஒரு வகையாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்பவர்கள் பலனை எதிர்நோக்கி செய்யும் செயல்கள் மீளா பந்தத்தை ஏற்படுத்தி மீண்டும் பிறப்பிறப்பு சுழற்சியில் தள்ளும் என்பதை அறிந்தவர்கள். ஹரே கிருஷ்ணா. இது ஒழிஞ்சு போச்சு. இது வந்து இப்போ நம்ம இஸ்கான் மங்களூர்ல இது காமிக்க சொல்லுங்க. L1 நடக்கிறது இல்லையா? அப்போ இன்னைக்கு 12வது கிளாஸ் சவாலுக்குலாம் நடக்கிறதுன்னு நினைக்கிறேன். அவங்களை காமிக்க சொல்லி L2 L3 எல்லாரும் காமிக்கணும்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. ஸோ இது என்னன்னு பார்ப்போம். இஸ்கான் மங்களூர் கொலையில் Srila Prabhupada established a house where the whole world can live. ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் அதை கட்டியாச்சு. இப்போ வந்து பகவத்கீதா ரெசிடென்ஷியல் காலேஜ்னு கட்ட போகிறது. இப்போ வந்து மெயின் டெம்பிள் கட்டியாச்சு. அவள்லாம் அங்கே தங்குறதுக்கு சன்னியாசிஸ்லாம் தங்குறதுக்கு ரூம்ஸ் எல்லாம் அதெல்லாம் தயார் பண்ணியாச்சு. கீழே கிச்சனும் பிரமாதமாக ஒரு கிச்சனும் பண்ணியாச்சு. இது அடுத்தது ரெசிடென்ஷியல் காலேஜ் பண்ண போகிறா. அதில் வந்து அது வந்து நிறைய இந்தியன்ஸும் இருக்கலாம், ஃபாரினர்ஸு எல்லாம் வந்து மாத கணக்கில் வந்து தங்குறதுக்கு அவளுக்கு ரூம்ஸ் எல்லாமும் போட்டு கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கா. இதுதான் நம்ம ஓவரால் மேப்பு. டெம்பிள் வியூ ஃப்ரண்ட் சைடு இப்படி இருக்குது. நம்ம டெம்பிள் வியூ பேக் சைடில் பார்த்தேன்னா இந்த மாதிரி தெரியுது. ஸோ கோசேவா டெம்பிள்லேயே இது இருக்குது. அங்கெல்லாம் இப்போ போயிருந்தோம். அங்கே போயிருக்கிச்சே பார்த்தோம். இதெல்லாம் 2 மாடு வந்து 2 கன்றுக்குட்டி போட்டுருக்கு. இந்த மாதிரி அன்னதான சேவையும் நடந்துருக்கு. நித்திய அன்னதான சேவை 3 கிளாஸஸ் நமக்கு நடக்கிறது. சுதாமா சேவைன்னுட்டு மாதம் ஒரு 500 ரூபாய் நம்மளால கொடுக்க முடியாத, அதை கொடுக்க முடிஞ்சவா கொடுக்கலாம். எல்லாரும் கொடுக்கணும்னு ஒன்றும் கணக்கு கிடையாது. நான் இப்போ ஹோல்சேலில் லம்சம்மாக கொடுக்கணுன்னாலும் கொடுத்துடலாம். இல்லை எனக்கு மாதம் 500 ரூபா தான் என்னால் முடியும் அப்படின்னாக்க 500 ரூபாயை ஒரு வருஷத்துக்கு நான் கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாதம் 500 ரூபா பணம் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு சேவைக்கு உங்களால் ஆனது. நாளைக்கு ஏகாதசியாக இருக்குது, நாளைக்கு கொடுத்தேன்னா ரொம்ப ரொம்ப புண்ணியம் நமக்கு. அதனால் பார்த்துட்டு எது தோன்றதோ இந்த 9 டைப் ஆஃப் சேவா இருக்கு இங்கே பக்கத்தில். இதில் எந்த சேவை வேணுமோ உங்களுக்கு அதை விட கொஞ்சம் அமௌண்ட்டும் வாங்கிக்கிறாங்க. அதுல வந்து பேமெண்ட் அக்கௌண்ட் நம்பர் தருவாங்க, அதுல போட்டுருங்க. ஆமாம், ஓகே. எவ்வளோ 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 முடியுமோ நம்மளால அதை பிடிக்கலாம். நிறைய சேவையும் பண்ணலாம். சிமெண்ட், அது ஒரு சிமெண்ட் பேக்கெட் வாங்குறதுக்கு, ஒரு ஸ்கொயர் ஃபீட் அந்த இதுக்கு காலேஜுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கு, ஒரு பிரிக்கு கட்டுறதுக்கு, ஒரு செங்கல், அன்னதானம் 501 பேருக்கு அன்னதானம் கொடுக்கலாம். அன்னதானம் கொடுக்குது 501 ரூபா மினிமம் கொடுங்க. கோமாதா பசுக்கு சாப்பாடு போடுறேன்ட்டு கொடுங்க. we are extremely grateful to your kind contribution. நீங்கள் பணம் கொடுங்க. அவளுக்கு என்ன அட்ரஸ் கொடுக்கணும் இதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோ. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்புங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. राम हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा. प्रभुपाद की जय. हरे कृष्णा.